முத்துசெல்வம் வெதர்மேன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை 5 மணிக்கு வழக்கம் போல இந்த ஆடி என்பது பதிவு செய்யப்படுகிறது. தமிழகத்தில் இன்றைய தினம் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கிறது? நாளை முதல் தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு அதிகரிக்க இருக்கிறது. நாளை முதல் தமிழகத்தில் தொடர்ச்சியாக மழைப்பொழிவு மேலும் மேலும் வலுவடைந்து கிட்டத்தட்ட அடுத்து வரும் ஒரு 25 நாட்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு சிறப்பான ஒரு மழைக்காலம் இருக்கிறது. இந்த மழைக்காலத்தில் தமிழ்நாட்டில் இயல்பை விட அதிகமான மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி முதல் கிட்டத்தட்ட 24ஆம் தேதிக்குள் தமிழ்நாட்டில் கிடைக்க வேண்டிய அக்டோபர் மாத சராசரியை விட மழைப்பொழிவு அதிகமாக கிடைக்கும் என என்னுடைய எதிர்பார்ப்பு. அதேபோல் உலகளாவிய அமைப்புகளின் அடிப்படையில் குளோபல் வெதர் ஃபோர்காஸ்டிங் சிஸ்டம் கிட்டத்தட்ட அவங்களும் அதே ஃபோர்காஸ்ட் தான். அடுத்து வரும் 13 நாட்களுக்குள்ள இந்த தமிழகத்தில் மழைப்பொழிவுகள் அதிகமாக இருக்கும், இயல்பை விட மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும் அப்படின்றத அவங்க ஒரு ஃபோர்காஸ்ட் மாடல்ஸில் அவங்களும் குறிப்பிட்டிருக்காங்க. உலகளாவிய அளவில் கணினி சார்ந்த தரவுகள் எல்லாமே தமிழ்நாட்டிற்கு அடுத்து வரக்கூடிய 8ஆம் தேதி நாளையிலிருந்து தொடர்ச்சியாக நல்ல மழைப்பொழிவு இருப்பதாக காட்டிக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நல்ல மழைப்பொழிவு பெறப்போகிறது, இதற்கான காரணம் என்னவாக இருக்கிறது என்பதை பற்றி நம்ம விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பேசியிருக்கிறோம். ஆகையினால் அனைத்து மாவட்ட மக்களும் அறிக்கையை கடைசி வரை இணைந்திருந்து கேட்டிருந்தால் மட்டுமே உங்களுக்கு புரியும் என நான் வேண்டுகோள் வைக்கிறேன். தற்போதைய நிலவரப்படி பார்த்திங்கன்னா இலங்கை முதல் குமரிக்கடல் வரை வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் அதனுடன் இணைந்த அமைப்பு தமிழ்நாட்டிலும் தொடர்ந்து காற்றின் திசைவேக மாறுபாடு தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்களில் தற்போது மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை பார்க்கலாம். மதியம் முதல் தமிழ்நாட்டில் மிக கனமழையாக பல்வேறு மாவட்டங்களில் தொடங்கி அந்த மழைப்பொழிவு நள்ளிரவு, இரவு மற்றும் நாளை அதிகாலை வரையிலும் மழை நீடிக்கும். நாளை தினம் 8ஆம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் மழைப்பொழிவு அதிகரிக்க இருக்கின்ற காரணத்தினால அதோடைய எஃபெக்ட் நாளை தீவிரமடைய போகிறது. அதோடைய தீவிரத்தன்மை இன்று மதியத்திலிருந்தே ஆரம்பிக்கும். அதன் அடிப்படையில் 7ஆம் தேதியிலிருந்து இன்று இரவு நள்ளிரவு தொடங்கி நாளை அதிகாலை வரையிலும் மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் நீடிக்க இருக்கிறது. இதற்கான காரணம் நாளை முதல் தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு அதிகரிக்கிறதுக்கான காரணம் தற்போது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இலங்கை முதல் குமரிக்கடல் மற்றும் தென் தமிழகத்தின் மீது நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தொடர்ந்து அடுத்து வரும் 5 முதல் 7 நாட்களுக்கு நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு இது சாதகமான அமைப்பும், அதற்கு பிறகு அரபிக்கடலில் புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகி அது கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பும், அதற்கு பிறகு 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதிக்குள் வட தமிழக அருகே ஒரு சுழற்சி அமைந்து அது நம்மளுக்கு தொடர்ச்சியாக ஒரு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறது. ஆக நம்மளுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே அதிகமான மழை நாட்கள் தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் மதியத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா திருச்சி, தஞ்சை, திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், மேலும் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் கரூர், நாமக்கல், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் ஒசூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் மதுரை, திண்டுக்கல், தேனி மற்றும் தென்காசி, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் இன்றைய தினம் ஒரு சில இடங்களிலும் பரவலாக மழை பொறுத்தவரையில் நாமக்கல், கரூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர் மற்றும் திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைய தினம் மழைப்பொழிவு தீவிரமாகும். இந்த மழைப்பொழிவு இரவு நள்ளிரவு நேரங்களில் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் வரையிலும், வேலூர் மற்றும் கிருஷ்ணகிரி வரையிலும் மழைப்பொழிவு இரவில் கடலோர மாவட்டங்களில் பதிவாகும். அதே நேரத்தில் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் மதுரை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்று இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு தொடர்ச்சியாக நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நாளை அதிகாலை வரையிலும் மழையை பொறுத்தவரையில் நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் நாளை அதிகாலை வரையிலும் மழைப்பொழிவுகள் நீடிக்கும். இதில் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் பல்வேறு இடங்களில் பரவலான முறையில் மழைப்பொழிவும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தெரிகிறது. அதேபோல் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தற்போது மீண்டும் விதைத்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இது ஒரு ஏற்ற காலம் தான். ஒரு நல்ல மழைக்காலம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் இருக்கிறது. குறிப்பாக நாளையிலிருந்து இன்றையிலிருந்து காணப்படும். அதில் இன்னும் நாளையிலிருந்து இன்றைக்கி ஒரு 75% நாளை தினம் ஒரு 95% சொல்கிறோம். அதன் அடிப்படையில் நாளை தினத்தை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் 18 மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையும், 25 மாவட்டங்களில் கனமழையும், 28 மாவட்டங்களில் கனமழை முதல் சற்று மிக கனமழையும், 33 மாவட்டங்களில் மிதமான மழை முதல்
கனமழை வரையிலும் அநேக தமிழகத்தின் 38 மாவட்டங்களிலும் கனமழையும் பரவலாக மிதமான மழையும் அடுத்து வரும் 2 வாரத்திற்கு தமிழ்நாட்டில் பெய்ய இருக்கிறது. அதற்கு பிறகும் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரித்த வண்ணமே இருந்து கொண்டிருக்கும். இந்த மாத இறுதியில் நேற்றைய தினமே ஒரு அப்டேட் கொடுத்துருந்தோம். அதாவது இந்த மழையை பொறுத்தவரையில் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடிய மழையை பொறுத்தவரையில் அதிகமான மழைப்பொழிவு திண்டுக்கல் மற்றும் தேனி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி இந்த பகுதியில் அதிகமான மழை கொடுக்கும். திருப்பூர் மாவட்டம், உடுமலைப்பேட்டை இந்த மாதிரியான பகுதியில் அதிகமான மழை கொடுக்கும்னு சொல்லியிருக்கோம். இந்த சுற்றுமலையை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் எங்கெங்கே வறண்டு கிடைக்கிறதோ அங்கங்கெல்லாம் நல்ல மழையை கொடுக்கும். குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்திலேருந்து ஆரம்பித்தோம்னா தமிழ்நாட்டில் நிறைய கொங்கு மண்டல மாவட்டங்கள் இன்றைய தினம் வறட்சியில் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல் தெற்கே திசையான்விளை, ராதாபுரம், உடன்குடி இந்த மாதிரியான பகுதிகளும் அதே வறட்சியை சந்தித்து கொண்டிருக்கிறது. இந்த இருவேறு பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு 8ஆம் தேதி நாளை முதல் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளையிலிருந்து அடுத்து வரும் 2 வாரத்திற்கு நீங்கள் மழை போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு சிறப்பான மழை கிடைக்கும். அதுதான் நானும் வெயிட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட இருந்து அந்த ஒரு பதில் வருவதற்காக தான் நானும் வெயிட் பண்ணுறேன். ஏன்னா அந்தளவுக்கு மழையை கொடுத்துரும். நல்ல வயல்வெளிகளில் நீர் தேங்கக்கூடிய அளவிற்கு தொடர்ச்சியாக ஒரு நல்ல மழையை இந்த வரக்கூடிய சுற்றுகள் அடுத்தடுத்து வரக்கூடிய 8ஆம் தேதி நாளையிலிருந்து கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு தொடர்ச்சியாக 24ஆம் தேதி வரையிலும், அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வரையிலும் உங்களுக்கு சீரான மழைப்பொழிவும் சில சமயங்களில் ஒரு அதிகமான சுற்று மழைப்பொழிவுகளும் பெய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். நாளை முதல் தமிழ்நாட்டின் அநேக 38 மாவட்டங்களிலும் பலத்த மழை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். பலத்த மழை மதியத்திலேருந்து இருக்கும். சில சமயங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் காலையிலே இருக்கலாம். அதாவது நாளை இன்றைக்கி தொடங்கி இன்றைக்கி நாளை அதிகாலை வரையில் நீடிக்கிறது அல்லவா, அதே மாதிரி நாளையிலேருந்து தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு பகல் நேரங்களிலும் அதிகாலை 10 மணி 11 மணி இந்த சமயங்களிலும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த மாத இறுதியில் அக்டோபர் மாதம் இந்த 24ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்கோம். தமிழ்நாடு அளவில் எல்லா மாவட்டங்களிலும் சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. கொங்கு மண்டல பகுதிகளும், தென் மாவட்டங்களும், தென் உள் மாவட்ட பகுதிகளும், டெல்டா மாவட்டங்களும், வட தமிழகமும் நல்ல மழை பெறப்போகிறது. இதில் விவசாயத்திற்கு ஏற்ற மழைப்பொழிவு என்று சொல்லிட்டோம். மீண்டும் ஒரு முறை தென் மாவட்டங்களுக்கும், டெல்டா மற்றும் கொங்கு மண்டலம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் சிறப்பான மழைப்பொழிவு நாளையிலிருந்து துவங்குகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மத்திய உள் மாவட்டங்களிலும், வட கடலோர மாவட்டங்களிலும், டெல்டா மாவட்டங்களிலும் இன்றிலிருந்தே மழைப்பொழிவு தொடங்குகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வடகிழக்கு பருவமழையோட முதல் கட்ட நிகழ்வு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா அப்படின்றது கேட்டிருந்தாங்க. அதாவது என்னை பொறுத்தவரையில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது வரும். ஆனால் தமிழ்நாடு அருகே வரும்போது அது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வரும். குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்தால் நல்லதா அல்லது தாழ்வு பகுதியாக வந்தால் நல்லதுன்னு கேட்டிங்களா? தாழ்வு பகுதி தான் தமிழகத்திற்கு நல்லது. தாழ்வு பகுதி தான் நீடித்து தமிழகத்திற்கு மழையை கொடுக்கும். எந்த ஒரு நிகழ்வுமே வலு குறைந்து வரணும், ரொம்ப வலு குறையணும். சாதாரண சுழற்சியாக வந்தால் கூட தமிழ்நாட்டிற்கு போதுமானது. வடகிழக்கு பருவமழையில் முதல்ல வேண்டியது அதுதான், சுழற்சி தான் நம்மளுக்கு வேணும். நம் முன்னோர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, அடைமழை ஆரம்பித்தா விடாதுப்பா, பருவமழைன்னா அதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் சுழற்சிகள். ஒரு சுழற்சி அந்த காலத்தில் கடல் வெப்பநிலைகள்லாம் அந்தளவுக்கு உயர்ந்திருக்காது. பெரிய பெரிய புயல்கள்லாம் உருவாகாத காலகட்டம். அப்போ காற்றின் வேகத்தன்மை எல்லாம் எல்லா பகுதியிலும் ஒரு குறைந்த தன்மையோடு தான் இருக்கும். அப்போ குறைந்த தன்மையோடு பருவமழை வரும்போது சரியான காலகட்டத்தில் பருவமழை துவங்கியது, சரியான காலகட்டத்தில் நிகழ்வுகள் வந்தது. அதுவே நாளடைவில் புவி வெப்பமயமாக அதிகமான புயல்கள் உருவாகியது. அதனால் காற்றின் வேகமும் அதிகமானது. இப்போ காற்றின் வேகம் அதிகமானதன் காரணமாக இப்போ நிகழ்வுகளும் வேகமாக நகர்கிறது. அப்போ வேகமாக இப்போ ஒரு குறைந்தபட்சம் நம்ம முன்னோர்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வடகிழக்கு பருவமழையில் ஒரு 3 நிகழ்வு வருகிறதுனா ஒரு நிகழ்வு 15 நாட்கள் வரை நீடிக்கும். 3 நிகழ்வுனா கிட்டத்தட்ட 1.5 மாதம். அப்போ 1.5 மாதம் தமிழ்நாட்டில் விடாமல் மழை பெய்யும். ஆனால் இப்போ ஒரு நிகழ்வு ஒரு தாழ்வு பகுதியாக வருகிறதோ, ஒரு தாழ்வு நிலையாக வருகிறதுனா அது 2லிருந்து 3 நாட்கள் 5 நாட்களுக்குள்ளே அது நகர்ந்து விடுகிறது. இதனால தான் தமிழ்நாட்டில் முன்னாடி இருந்த அடைமழைக்கும் இப்போ இருக்கக்கூடிய பருவமழைக்கு இதுதான் வித்தியாசம். ஆக இப்பயும் அடைமழை பெய்கிறது. எப்படின்னா ஒரு மாதத்தில் பெய்ய வேண்டிய மழையை ஒரே நாளில் கொட்டி தீர்த்துகிறது. இதற்கு பேர் தான் காலநிலை மாற்றம்னு சொல்கிறோம். உங்களுக்கு புரிந்திருக்கும் நம்புகிறேன். அதே மாதிரி அக்டோபர் மாதம் 25ஆம் தேதிக்கு மேலே வரக்கூடியது ஒரு தாழ்வு பகுதியாக வரும். அந்த தாழ்வு பகுதி தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு நீடித்து பெய்யக்கூடிய அளவில் ஒரு அருமையான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். 2015 வந்த காற்று சுழற்சியை பார்த்திங்கன்னா இலங்கை கிட்ட அமைந்து தொடர்ந்து ஒரு வாரத்திலேருந்து 2 வாரத்திற்கு சென்னைக்கு மழை கொடுத்தது. அந்த மழையெல்லாம் கிட்டத்தட்ட நம்ம முன்னோர்கள்
வருஷக்கணக்கில் ஒவ்வொரு வருஷமும் அந்த மாதிரி மழையை பார்த்தாங்க. இப்போ அந்த மாதிரி மாறிடுச்சு காலம். அதனால நம்ம 2015 பெருசாக பேசுகிறோம். ஆனால் அதை விட இந்த வருஷம் கூடுதலாக மழை கிடைக்கலாம் அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஆனாலும் வடிகால் வசதியெல்லாம் பண்ணியிருக்காங்க. சென்னையை பொறுத்தவரையில் தென் மாவட்டங்களிலும் நல்லா பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.